நுரையீரலில் இருக்க சளியை வந்து ஒரே வேளையில எப்படி வெளியேற்றலாம், நுரையீரலில் எந்த ஒரு அடைப்பு இருந்தாலுமே அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், நுரையீரலில் இருக்க தொற்றுகள், அதாவது நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியல, மூச்சு ரொம்ப சிரமமா இருக்கு, என்னால் வந்து ஆக்சிஜன் சுவாசிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நெஞ்சு எல்லாமே இருக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இது எல்லாமே ஒரே வேளையில நம்ம எப்படி சரி பண்ணலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நுரையீரல் தொற்று, இன்னைக்கு நுரையீரலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சரியாக வந்து மூச்சு விட முடியல, எனக்கு மூச்சு அடிக்குது, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா தம் கட்டி பேச முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நுரையீரல் எல்லாமே ஒரே பாரமாக இருக்குது, ரொம்ப இறுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நுரையீரலில் இருக்க சளியை வந்து ஒரே வேளையில் நம்ம எப்படி வெளியெடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு நுரையீரல் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நுரையீரல் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுவாச குழாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆகி அது மூலியமாக சுவாசம் வந்து நமக்கு நல்லா ஃப்ரீ எனர்ஜி கிடைக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ள நல்லா நுரையீரல் போயிட்டு நல்லா சுருங்கி விரியும் போது தான் நம்ம பழையபடி இயற்கையாக சுவாசிக்க முடியுது. இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு ஆக்சிஜன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ காரணம் என்னன்னா நுரையீரலில் வந்து பார்த்தீங்கன்னா சளி தேங்கிட்டு இருக்கிறதுனாலையும் தொற்றுகள், சரிங்களா, வைரஸ் கிருமி தொற்றுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக சுவாசிக்க முடியல, செயற்கை சுவாசத்தை தேட வேண்டிய அவசியம் வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரலில் இருக்க தேங்கிட்டு இருக்க சளியை எப்படி நம்ம வேரோட அழிக்கலாம், நுரையீரலில் இருக்க தொற்றுகளை எப்படி நம்ம வேரோட அழிக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் சிம்பிள் தாங்க, நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை பயன்படுத்தலாம் போதும், நுரையீரல் வந்து பலமாயிடும், நுரையீரலில் இருக்க சளியெல்லாம் வெளியே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்க கிருமிகள் எல்லாமே வெளியே வந்துடும், நமக்கு ரத்தம் அதிகமாக உற்பத்தி ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். நான் சொல்கிற ஒரே ஒரு காயை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கடுக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 5 கடுக்காய் எடுங்க. கடுக்காய் பொடியாக தேவையில்ல, நாட்டு மருந்துகளுக்கு போயிட்டு கடுக்காய் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 5 கடுக்காய் மட்டும் வாங்கிக்கிட்டு கடுக்காயை உடைச்சிட்டு மேலே இருக்க தோலை மட்டும் எடுத்துங்க. உள்ள இருக்க விதை வேண்டாம், அது ஒட்டையை தூக்கி வெளியே போட்டுருங்க. மேலே இருக்க தோலை மட்டும் 5த்துலையுமே நல்லா தட்டிட்டு மேலே இருக்க தோல் மட்டும் எடுத்துட்டு ஒரு 500 ml தண்ணி எடுத்து, பச்சை தண்ணி போதுங்க, ஹாட் வாட்டர் வேண்டாம், பச்சை தண்ணி போதும். பச்சை தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடுக்காய் தோல் எல்லாமே போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இப்போ நைட்டு ஒரு 8 மணிக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்க, இல்லை ஒரு 9 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா விடிகாலம் 5-6 மணி வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஊறதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக மாறி இருக்கும். உங்களுக்கு அதான் நமக்கு கலரே தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷாக மஞ்சளாக கலந்த மாதிரி ஒரு கலராக மாறி இருக்கும், சரிங்களா. அதை என்ன பண்ணுறீங்கன்னா வடிகட்டிட்டு அதை தோலை தூக்கி போட்டு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி, அதுவும் பச்சை தண்ணி தான், 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ ஏற்கனவே 500 ml தண்ணி இருக்குது, ப்ளஸ் 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ 2 லிட்டர் தண்ணி ஆச்சு. இந்த 2 லிட்டர் தண்ணியை எப்போ குடிக்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்போ தண்ணி தாக்கு எடுக்குதோ அப்போ வந்து நீங்கள் தொடச்சவே குடிக்கலாம். நார்மல் தண்ணிக்கு பதில் இந்த தண்ணி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இப்படி ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுரையீரலில் இருக்க சளி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வேரோட அழிஞ்சு வெளியே வந்துடும். நுரையீரலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அந்த இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வெளியே வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா சீராக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க நுரையீரலில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு, மூச்சு சுவாசம் வந்து ரொம்ப போக முடியல, ரொம்ப அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஆப்ரேஷன் பண்ணலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதில் இருந்து அடைப்பு இருந்தாலும் சரி, பெருந்தொற்று எது இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் எதாக இருந்தாலும் சரி, சளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேரோட எவ்வளோ சளிகள் இருந்தாலுமே சரி வேரோட அப்படியே அரிச்சு வெளியே கொண்டு வந்துடும். வாய் வழியாகவும் மோஷன் வழியாகவும் நமக்கு வெளியே கொண்டு வந்துடும். இப்போ இது பயன்படுத்துனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முக்கியமான 5 விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய 5 விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கடுக்காயினால நுரையில் இருக்க சளி வெளியேறிடும், நுரையில் இருக்க இன்ஃபெக்ஷன் சரியாயிடும், நமக்கு வயிற்றில் இருக்க கிருமிகளும் சரியாயிடும், நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும், ரத்த விருத்தி ஆகும்.